friends, welcome back to my channel Authentic Traditional Recipes. இன்னைக்கு பேபி பொட்டேட்டோ வச்சு ஒரு காரசாரமான ஒரு மிளகு வறுவல் எப்படி செய்யறதுங்க பார்க்கலாமா? இங்கே வந்து நான் பேபி பொட்டேட்டோ இதை வந்து நான் வந்து ஒரு 10 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சேன். ஏன்னா அதில் நிறைய மண் இருக்குல்ல, அதுக்கப்புறம் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து இதை ஒரு 3 விசில் வேக வச்சு எடுத்து வச்சிட்டேன். இது நார்மலாக இருக்க பொட்டேட்டோட கொஞ்சம் இதாக தான் இருக்கும், குழஞ்சிடாது. அதனால் நீங்கள் 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. பேன் வச்சுட்டு பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஒரு 5 டீஸ்பூன் வந்து ஆயில் ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக ஊற்றணும், ஏன்னா நம்ம இது வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதனால நம்ம வந்து எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட ஊற்றினா நல்லா தான் இருக்கும். இதை விட நீங்கள் நல்லா அடிக்கனமான பாத்திரத்தில் செய்யுங்க, அப்போ தான் அது வந்து பிடிக்காமல் நல்லா வந்து ரோஸ்ட் ஆகி வரும். இந்த பேனு இது வந்து கொஞ்சம் நல்லா கனமாக இருக்கும். வினோத்தோட ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் குக்வேர் செட் இது ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. இது நம்ம குக்கிங் இப்போ வீடியோஸில் எல்லாமே நான் இதை வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது, அடி பிடிக்காமல் ரொம்ப நல்லாவே இருக்குது. இப்போ அது எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம மசாலாஸ் எல்லாத்தையுமே இதில் நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்க போகிறோம். சீரக சோம்புத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா சீரகம் தனியாக சோம்பு தனியாக வச்சுருந்தீங்கன்னா 2 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம பெப்பரும் போட போகிறோம். அதனால் நீங்கள் மிளகாய்த்தூள் வந்து கொஞ்சம் பார்த்தே போட்டுக்கலாம். தனியாத்தூள் 1/2 டீஸ்பூன் போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஆயிலே நல்லா வந்து அந்த மசாலாஸ் எல்லாம் இதாகி வரணும், போன் ஆகி வரணும். மஞ்சத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கு இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு ஜென்டலாக மிக்ஸ் பண்ணுங்கள், ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ண தேவையில்லை. கொஞ்சம் மெதுவாகவே பார்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுங்கள். எப்போதுமே நம்ம சமையல் செய்யும் போது அது ஒரு ஆர்வமாக கொஞ்சம் கேர் எடுத்து நம்ம செஞ்சோன்னா நம்ம நல்லா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட்டோடு அதை செய்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த டிஷ்ஷோட அவுட்புட் வந்து நல்லா வரும். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன், நல்லா அந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நம்ம இப்போ தான் போடுறோம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். இதை நீங்கள் சாப்பிடும்போது வெளியில் கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ரோஸ்ட்டு. தயிர் சாதத்து கூட, ரச சாதத்து கூட, சாம்பார் சாதத்து கூட பர்ஃபெக்ட் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் கிட்ஸுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸில் கூட இதை பேக் பண்ணி கொடுத்து விடலாம். கண்டினியூஸாக மிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டாம். அப்படியே கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அது நல்லா கோட்டாகி வரும். இது நல்லா அப்படியே ரோஸ்ட் ஆகி வரட்டும். இப்போ வந்து கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டால் போதும். இது இன்னும் நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருக்க மாதிரி இருந்துச்சு, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா லாவி ஸ்ப்ரிங்கிள் ஆஃப் பெப்பர் போட்டுக்கோங்க. நல்லா தாராளமாக பெப்பர் போடணும், ஏன்னா நம்ம இது வந்து மிளகு வறுவல்னு சொல்லியாச்சு, அப்போ மிளகு இது இருக்கணும் இல்லையா, அதுக்காக
இது நல்ல காரசாரமாக இருக்கும். இது ரொம்ப காரமாக இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்றாப்புல நீங்கள் வந்து உங்கள் காரத்தை வந்து குறைச்சிக்கலாம். இப்போ இது நல்லா ரோஸ்ட் ஆகி வரட்டும். அவ்வளோதான். பாருங்கள், அதில் அந்த மசாலாஸ் எல்லாம் கோட்டாகி எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான், நம்மளுடைய ஃப்ரை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு சர்விங் பவுல் எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காரசாரமான பேபி பொட்டேட்டோ பெப்பர் ரோஸ்ட்டை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.